திருமணத்துக்கு நேர்த்தியான நாள் தானே. வாங்க இப்ப சாலைக்கு போவோம். மனதின் காத்துருக்காங்க. நீங்க உங்க திருமணத்துல கலந்துக்கிறது உங்க பாக்கியம். நாம கிட்ட வந்தாச்சு. கானாவூர் அந்த மேட்டுக்கு பின்னாடி இருக்கு. என்னோட மகன் வராரு. அவர் இன்னும் பலரை அழைச்சிட்டு வரலாம். பரவாயில்லையா? ஏசு எத்தனை பேர் வேணாலும் அழைச்சிட்டு வரலாம். பல ஆண்டுகள் ஆச்சு நான் அவரை பார்த்து எப்படி இருக்காரு? அவர் எப்போதுமே நல்லாதான் இருக்காரு. நான் உனக்காக பரவசப்படுறேன். இப்ப சிறந்த கைவினைஞரா இருப்பார்ல. அவர் இப்ப வேலை செய்யறது இல்ல. அவருக்கு அழைப்பு இருக்கு. அது எங்க கொண்டு போகும்னு தெரியல. யாரு இருக்கீங்க? நாங்க உள்ள வரலாமா? பாப்பா அம்மா எப்படி இருக்கீங்க? நானும் தான். எப்படி இருக்கிற பாரு நீ. ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. நல்லா சாப்பிடுறியா? நல்லா சாப்பிடுறேன். இவங்க நான் சாப்பிடறதுக்கு உதவுறாங்க. எல்லாரும் வாங்க. எப்படி இருக்கீங்க? மனவாளி சத்தம்